ஹாய், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மட்டன் ரத்த பொரியல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரத்த பொரியலில் வந்துட்டு நிறைய இரும்பு சத்தெல்லாம் இருக்குது. அது எப்படி செய்கிறதுன்னு எளிமையாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து சாப்பிட பிடிக்காதவங்க கூட இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். வாங்க எப்படின்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது மாதிரி ரத்தத்தை வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு டைரெக்டாக வானலில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறம் வெந்த ரத்தத்தை இன்னொரு டைம் வந்துட்டு டைரெக்டாக வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் இருந்தால் போயிடும். இது மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வானலில் எண்ணெய் விட்டு ஹீட் ஆனதும் டைரெக்டாக ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது மாதிரி வதக்கிட்டு கொஞ்சமாக வந்துட்டு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 3 முட்டை நான் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 முட்டை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் மிளகு ஜீரகம் பவுடர் பண்ணி ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது மாதிரி நல்லா கிளறிட்டு இருந்தோன்னா நல்லா சேர்ந்து நல்லா அந்த எக்கு நல்லா குக்காகி இது மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க ரத்தத்தை எடுத்து சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்து நல்லா கிளறி விடலாம். வேக வச்ச ரத்தம் வந்துட்டு இது மாதிரி நம்ம டைரெக்டாக வேக வச்சு இது மாதிரி எடுத்து போட்டதுனால கொஞ்சம் பெரிய பெரிய சைஸில் இருந்தால் இது மாதிரி கரண்டியை வச்சு பண்ணிவிட்டு நம்ம ஸ்மாலாக்கிக்கலாம். அதற்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். தனி மிளகாய்த்தூள் வந்து அந்த ரத்த பொரியலோட நல்லா மிக்ஸ் ஆகி வர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறிக்கோங்க. நல்லாயிருக்கும். நம்ம லைட்டாக தான் போட்டிருக்கோம் தனி மிளகாய்த்தூள். அது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடுறதுனால சாப்பிட்றப்ப வந்து அந்த மசாலா எல்லாமே ரத்தத்தோடு சேர்ந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலாக வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. திருவுன தேங்காய் அதிகமாக போட்டால் திகட்டும், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரி கூட குழந்தைங்களுக்கு ஸ்பூன் போட்டு கொடுக்கலாம். நிறைய இதில் வந்து இரும்பு சத்தெல்லாம் இருக்குங்கிறதுனால ரொம்ப நல்லது. நம்ம சிம்பிளாக வீட்டிலையே செஞ்சு நல்லா குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிடலாம். ஓகே, தேங்க்யூ.